வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் VR Crafts and Beauty. இன்றைக்கி நம்ம டார்க் ஃபேண்டசி பாக்ஸஸ் தான் ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறோம். அதுக்கு டார்க் ஃபேண்டசி பாக்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ஓப்பன் பண்ண சைடில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஆயில் ஷீட் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஆயில் ஷீட் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் கலர் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம இந்த பாக்ஸை அந்த ஆயில் ஷீட் யூஸ் பண்ணி நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் க்ரீன் கலரில் இருக்கிற கிளிட்டர் ஃபோம் ஷீட் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம அதில் ஹார்ட் ஷேப் ட்ராப் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு 4 ஹார்ட்ஸ் தேவைப்படும். ஸோ நம்ம 4 ஹார்ட்ஸ் ட்ராப் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் டபுள் சைட் செலோ டேப் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதில் ஒரு குட்டி பீஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த ஹார்ட் ஷேப்க்கு பின்னாடி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இந்த டார்க் ஃபேண்டசி பாக்ஸில் நம்ம இதை ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ 4 சைடுமே ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் க்ரீன் கலர் ஃபோம் ஷீட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம லென்த்தாக ஒரு 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த டார்க் ஃபேண்டசி பாக்ஸுக்கு மேலேயும் கீழேயுமே நம்ம க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் இந்த டார்க் ஃபேண்டசி பாக்ஸுக்கு டாப்பில் ரெக்டாங்கிள் சைஸில் நான் ஒரு ஹோல் போட்டிருக்கேன். இப்போ தெரிஞ்சிருக்கோம் நம்ம என்ன கிராஃப்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. நம்ம ஒரு பிகி பேங்க் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அது கீழே அது அப்படியே நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கார்ட்போர்ட் பீஸுமே ஒட்டியிருக்கேன். இதில் நம்ம நோட்ஸுமே போடலாம், காயின்ஸுமே போடலாம். ஓகே, இப்போ அவ்வளோதான் நம்மளோட கிராஃப்ட் முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம கமெண்ட்ஸ் எல்லாமே ரீட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்ரீநிதி கைவினை கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர்ப் அவிசம் வர்ணிகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச் ஸ்ரீநிதி. ஸோ நெக்ஸ்ட்டு சே ஹாய் டு ஸ்ரீநிதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஹாய் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பேபி குயின் சேனல் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச். ஸோ நெக்ஸ்ட்டு சிப்ளிங்ஸ் கிராஃப்ட் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச். ஸோ நெக்ஸ்ட்டு வித்யாலக்ஷ்மிஸ் கிராஃப்ட் அண்ட் கிச்சன் அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் வர்ணிகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச் டியர். ஸோ நெக்ஸ்ட்டு ஜெயினி சிவான் ஐடியிலேருந்து ஜெயினி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நைஸ் வீடியோ, வெரி குட் கிராஃப்ட் வித் ஃபெல் ஷீட். Rose looks so nice akka, very cute craft. Thanks for reading my comment akka அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much and it's okay dear. Okay, thanks for watching. Bye.